இதுதான் ஒரு 20th செஞ்சுரியோட என்ஜினியரிங் மார்வல். ஹூவர் டேம் அமெரிக்காவில் நெவாடாவுக்கும் அரிசோனாவுக்கும் இடையில் இருக்கிற இந்த ஹூவர் டேம் கலராடோ நதியை தடுத்து கட்டியிருக்காங்க. 1931 36 கட்டப்பட்ட இந்த அணை தான் கட்டப்பட்ட சமயத்தில் உலகத்திலேயே உயரமான அணை. 221 மீட்டர் உயரத்தில் கட்டியிருக்காங்க. இட்ஸ் ஸோ மெஜஸ்டிக். இப்போது ரீசெண்டாக கட்டின இந்த பாலம் இந்த கட்டி முடிக்கப்பட்டப்போ உயரத்திலேயே உயரமான பாலம். இது வந்து கலராடோ நதி கலந்து போகுது. இது பார்க்குறதுக்கு ஸோ மெஜஸ்டிக். இந்த அணை வந்து கிட்டத்தட்ட 7 மாகாணங்களுக்கு தண்ணி, கரண்ட்டு இதெல்லாம் வந்து சப்ளை பண்ணுது. பர்டிகுலர்லி லாஸ் ஏஞ்சல்ஸ், லாஸ் வேகஸ் ரெண்டுக்குமே இங்கே தான் வந்து தண்ணி சப்ளை, கரண்ட் சப்ளை எல்லாமே வந்து போகுது. அப்படிப்பட்ட அமேசிங் டேமை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் லாஸ் வேகஸ் வர்றப்போ இங்கே வாங்க.